நண்பர்களே அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்தியாவுடைய நம்பர் 1 சோலார் வாட்டர் ஹீட்டர் பிராண்டான vguard சோலார் வாட்டர் ஹீட்டருடைய ஒரு 125 லிட்டர் அன்பாக்சிங் இன்ஸ்டாலேஷன் இதில் என்னென்ன ஸ்பெஷல் ஃபீச்சர் இருக்குன்னு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மெட்டீரியல் வாங்கும்போது நமக்கு 3 பகுதியாக வரும். சோலார் வாட்டர் ஹீட்டர் டேங்க்கு, சோலார் வாட்டர் ஹீட்டர் ஸ்டாண்டு, எவாக்குவேட்டட் டியூப், சோலார் கலெக்டர், இந்த 3 வரும். இதேவே ஒவ்வொன்றா அன்பாக்சிங் பண்ணி இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத விலாவரியாக உங்களுக்கு நான் விலைக்கு சொல்கிறேன். இது இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது எப்படிங்கிறத பற்றியும் நான் இந்த வீடியோவில் பேசியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் டேங்க்கு பாக்ஸிவை அன்பாக்சிங் பண்ணி என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் டேங்க் வந்து பார்த்துட்டிங்கன்னா 5 பேர் குடிக்கிற அளவுக்கு இருக்கிற மாதிரி வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான மாடல். vguardல இருக்கக்கூடிய ஒரே ஒரு 125 லிட்டர் மாடலுங்க. இந்த பாக்ஸ்க்குள்ளே என்னென்ன இருக்கும்னா வாரண்டி கார்டு இருக்கும். இந்த என்டையர் சிஸ்டத்தை வந்து ஃபிட் பண்ணக்கூடிய நட்டு, போல்ட்டு, வாசரு, ரப்பர் வாசர் இதெல்லாமே வந்து இருக்கும். இந்த வாரண்டி கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டீட்டெயில்டாக வந்து இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் சிஸ்டத்தை வந்து எப்படி ஒர்க் ஆகுது, இது எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணும், இதுக்கு எப்படி ப்ளம்பிங் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் ப்ராப்பராக வந்து இந்த வாரண்டி கார்டு இதிலே கொடுத்துருப்பாங்க. அதுபோக இந்த வாரண்டி கார்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண டேட்டு, நீங்கள் எந்த டீலர்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணீங்க, அவங்களுடைய சீலு இதெல்லாமே இருக்குங்க. இந்த வாரண்டி கார்டு வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் எவ்வளோ தூரம் லாங் லைஃப் வருதோ 5 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாரண்டி கார்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் டேங்க் பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாடி வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஸ்டக்கோ அவுட்டர் கிளேடிங்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுபோக வந்து சாக்ரிஃபைசியல் ஆனோடு கொடுத்துருப்பாங்க. இன்லெட் இருக்கும், அவுட்லெட் இருக்கும். பேக்கப் ஹீட்டர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷனலாக தான் நம்ம வாங்கி மாட்டணுங்க. என்ன ரீசன்னா vguard வந்து சோலார் வாட்டர் ஹீட்டர் சேல் பண்ணும்போது பேக்கப் ஹீட்டரை வந்து ஆப்ஷனலாக தான் கொடுக்குறாங்க. நீங்கள் வேணும்னா தனியாக வாங்கி மாட்டிக்கலாம். vguard பிராண்ட்லேயே இருக்குதுங்க. ஸோ இந்த சோலார் வாட்டர் ஹீட்டரில் வந்து இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்னென்னா இன்னர் பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் கிரேட் SS304 கிரேடில் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தாங்க இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் டேங்க்கில் இருக்குது. இதை பற்றி தான் நம்ம வந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாவரியாக நம்ம வந்து உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேங்க. இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் டேங்க் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா vguard ஆரம்பத்திலேருந்து வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ரீமியம் மாடல் சோலார் வாட்டர் ஹீட்டருங்க. நீங்கள் தைரியமாக வாங்கலாம். நாங்களே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சோலார் வாட்டர் ஹீட்டரை 12-13 வருஷம் யூஸ் பண்ணாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதே மாடல் தான் வேணும்னு கேட்டு வாங்கக்கூடிய ஆள்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த 125 லிட்டரை வந்து ஸ்பெஷலாக வந்து நம்ம கொடுத்துருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து தாராளமாக நம்பி இந்த சோலார் வாட்டர் இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் ஸ்டாண்டை வந்து அன்பாக்சிங் பண்ணிடலாங்க. பாருங்கள், இந்த ஸ்டாண்டு தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய சோலார் வாட்டர் ஹீட்டரையும் அதில் இருக்கக்கூடிய தண்ணியும் வந்து விஸ்டாண்ட் பண்ணி தாங்கி பிடிக்கக்கூடியது. ஸோ அதனாலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா vguard வந்து நல்ல குவாலிட்டியில் வந்து இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் ஸ்டாண்டை வந்து செஞ்சுருக்காங்க. டபுள் பவுடர் கோட்டட் MS மெட்டீரியல் வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம சோலார் வாட்டர் ஹீட்டர் லைஃப் வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்குதோ அதை விட அதிகமாக வரணும்னு சொல்லி போட்டு வந்து பார்த்திங்கன்னா டபுள் பவுடர் கோட்டிங் MSல வந்து இந்த மெட்டீரியலை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தாங்க இந்த ஸ்டாண்டுடைய அன்பாக்சிங். அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகலாம்னா எவாக்குவேட்டட் டியூப் சோலார் கலெக்டரை பற்றி நம்ம பேசிடலாங்க. மிக முக்கியமான ஐட்டம் அதுதாங்க. நாங்கள் எவாக்குவேட்டட் டியூப் சோலார் கலெக்டர் பார்க்கறதுக்கு எவ்வளோ பளபளப்பாக இருக்குதுங்க. கண்ணாடி உடைஞ்சு போகும்னு நினைக்கிறீங்களா? அவ்வளோ தின்னான கண்ணாடி இல்லைங்க. அவ்வளோ ஈஸியாக உடையக்கூடாத அளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல திக்காக வந்து டபுள் கிளாஸாக வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள் இதோடைய திக்னஸ் எவ்வளோ இருக்குன்னு. நல்ல திக்னஸுங்க. இதுக்கு இன்சைடு காமிக்கிற உள்ள காப்பர் கோட்டிங் எவ்வளோ பளபளப்பாக vguard சோலார் வாட்டர் ஹீட்டர் வந்து பார்த்துட்டிங்கன்னா சூரியன்லேருந்து வரக்கூடிய ஆற்றலை கரெக்டாக வாங்கிறதுக்கு வேண்டி வந்து இந்த மெட்டீரியலை வந்து நல்ல குவாலிட்டியில் வந்து தயாரிச்சிருக்காங்க. அவ்வளோதாங்க இந்த எவாக்குவேட்டட் டியூப் சோலார் கலெக்டருங்க. இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் ஸ்டாண்டை எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்லாக்லேயே கொடுத்துருப்பாங்க. நான் அது போக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா கரெக்டாக லெஃப்ட் சைடு வைக்கிற லெக்கு வந்து லெஃப்ட் சைடு வச்சுருக்கோமா, ரைட் சைடு இருக்கக்கூடிய லெக்கு வந்து ரைட் சைடு வச்சுருக்கோமா அப்படிங்கிறத பார்க்கணும். நம்மளுடைய லெக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்புறமாக இருக்குதா வெளிப்புறமாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம அதை செக் பண்ணி பார்க்கணும். அதுபோக டபுள் சைடு வாசர் போட்டிருக்கோமா அப்படிங்கிறத வந்து பார்க்கணுங்க. ஸோ சிம்பிளாக கொஞ்சம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு லூஸ் டைட்டாகவே வச்சாலே போதுங்க.
இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் ஸ்டாண்டை வந்து நம்ம ஈஸியாக ஃபிட் பண்ணிடலாம். ஸோ இவ்வளோ தாங்க இந்த சோலார் வாட்டர் ஹீட்டரோட ஸ்டாண்டோடைய இன்ஸ்டாலேஷன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா லூஸ் டைட்டாக வச்சோம்னா தான் பின்னாடி வந்து நம்ம சோலார் வாட்டர் ஹீட்டர் ஸ்டாண்டை வந்து பார்க்கும்போது எல்லாமே ஏசி யூஸில் இல்லாமல் கரெக்டாக இருந்துச்சுன்னா வந்து நம்ம டைட் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து லூஸ் டைட்டாக இருக்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் ஸ்டாண்டை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான மாதிரி வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் ஸ்டாண்டு இன்ஸ்டாலேஷன். இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் ஸ்டாண்டை ஃபிட் பண்ணிட்டாலே நம்மளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பெரிய ரிலாக்ஸுங்க. ஸோ பெருசாக வந்து பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது வந்து இதை கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டோம்னா ஓகே, எல்லாமே வந்து என்னவாக இருக்குங்க, அடுத்தது நம்ம சரியாக பண்ணிடலாங்க. என்ன ரீசன்னா, இந்த ஸ்டாண்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா நாம் வந்து சோலார் வாட்டர் ஹீட்டர் டேங்கை ஈஸியாக ஃபிட் பண்ணிடலாம். அடுத்தது வந்து டேங்கையும் கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டோம்னா எவாக்குவேட்டட் டியூபும் ஃபிட் பண்ணிடலாம். இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் டேங்க் ஃபிட் பண்ணும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. 2 சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா 4 சைடு வந்து அவங்க வந்து ஒரு 4 நட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த 4 நட்டை வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒவ்வொரு லெக்கில் இருக்கக்கூடிய அந்த ரவுண்டு மாதிரி ஷேப்பில் இருக்குல்லைங்க, அதில் உட்கார வைக்கணும். அவ்வளோதாங்க. ஸோ அது கரெக்டாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உட்கார வச்சுட்டோம்னாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் டேங்க்கையும் ஃபிட் பண்ணது மாதிரி தான் அர்த்தம். அவ்வளோதான் வந்து இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் டேங்க்கு ஃபிட் பண்ணுறதுங்க. மற்றபடி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம டியூப்பு கரெக்டாக ஃபிட் பண்ணும்போது வந்து ஏசி யூஸில் இல்லாமல் கரெக்டாக இருக்கிற மாதிரி அந்த டேங்க்கை வந்து நம்ம ஃபிட் பண்ணாங்க. கடைசியில் முன்னாடி போய் நின்று பார்த்தோம்னா அது கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் டேங்க்குடைய இன்ஸ்டாலேஷன். வேறு ஒன்றும் நம்ம இதில் பெருசாக கவனிக்க வேண்டியது இல்லை. ஸோ அந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் டேங்க் ஃபிட் பண்ணாங்க பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த நட்டுக்கு கொடுத்துருக்க இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து போட்டு வந்து டைட் வச்சுட்டா வேலை முடிஞ்சுங்க. எல்லா ஒர்க்கும் முடிஞ்சாங்க கடைசியில் ஃபினிஷிங்கில். அவ்வளோதாங்க இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் டேங்க்குடைய இன்ஸ்டாலேஷன். அடுத்ததாக நம்ம எவாக்குவேட்டட் டியூப் வந்து எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எவாக்குவேட்டட் டியூப் சோலார் கலெக்டர் பயமாக இருக்குது ஃபிட் பண்ணுறதுக்கு. நாம் ஃபிட் பண்ணால் உடஞ்சிருமா, உடஞ்சா என்ன பண்ணுறது, ஸோ கரெக்டாக ஃபிட் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய சந்தேகம் உங்களே மாதிரியே ஆரம்ப காலகட்டத்தில் எங்களுக்கே இருந்துச்சு. தைரியமாக ஃபிட் பண்ணுங்கள். ஒரு சாதாரணமாக வந்து இருக்கக்கூடிய கோகனட் ஆயில் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து சோலார் வாட்டர் ஹீட்டர் டேங்க் அதில் இருக்கக்கூடிய ரப்பர் வாஷர் புஷுக்கும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எவாக்குவேட்டட் டியூப் சோலார் கலெக்டருக்கும் அப்ளை பண்ணிவிட்டு ஈஸியாக ஃபிட் பண்ணலாங்க. அது ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் மட்டும் போதும். தைரியமாக பண்ணுங்கள், ஒன்றும் ஆகாது. ஸோ இவ்வளோ தாங்க இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் எவாக்குவேட்டட் டியூப் ஃபிட் பண்ணுற மெத்தேடு. பாருங்கள் நாங்கள் வந்து ஒவ்வொன்றையும் எப்படி ஃபிட் பண்ணுறோம்னு. இந்த சோலார் வாட்டர் ஹீட்டரில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பகலில் தானே ஹீட் ஆகுது. அடுத்த நாள் காலையில் குளிக்கிறதுக்கு என்ன தேவை, ஹீட்டை வித்ஸ்டாண்ட் பண்ணும். அதுதான் பஃப் இன்சுலேஷன். vguard இருக்கிறதுலையே இதுதான் ஸ்பெஷலுங்க. ரொம்ப ஹெவியான பஃப் இன்சுலேஷன் நமக்கு வேண்டி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 55 mm வரைக்கும் வருங்க இந்த பஃப் இன்சுலேஷன். இது வந்து நம்மளுக்கு வந்து ஹீட்டை வந்து ஒரு நாள் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 48 மணி நேரம் 72 மணி நேரம் ஹீட் லாஸ் ஆகாமல் பார்த்துக்கிறது இந்த பஃப் இன்சுலேஷன் தாங்க. vguard இருக்கிறதுலையே வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியான பஃப் இன்சுலேஷன் கொடுக்குறதுல இந்தியாவில் நம்பர் 1 கம்பெனிங்க. எவாக்குவேட்டட் டியூபை நாம் வந்து கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி ஃபிட் பண்ணால் நல்லதுங்க. கரெக்டாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நாம் வந்து வாஷரில் ஃபிட் பண்ணியிருக்கோமா, கீழே லாக் ஆகுங்க. அந்த கப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கீழே இருக்கிற கப்பில் அது கரெக்டாக லாக் ஆகும். அந்த லாக் கரெக்டாக ஆகுதா அப்படிங்கிற மாதிரி வச்சு ஃபிட் பண்ணாலே வந்து ஓகேங்க. இந்த டியூப் வந்து ஒரே ஒரு டியூப் வந்து நீங்கள் வந்து ஃபிட் பண்ணி பழகிட்டிங்கன்னா என்டையர் சிஸ்டத்தோடைய எந்த மாதிரி சோலார் வாட்டர் ஹீட்டர் கொடுத்தாலும் வந்து நீங்கள் ஃபிட் பண்ணலாம். அவ்வளோ பெரிய விஷயமெல்லாம் வந்து இது இல்லைங்க. நாம் வந்து ப்ளம்பிங் பண்ணும்போதும் கூட வந்து பார்த்துட்டிங்கன்னா பேஸ்ட்டு அது இதுன்னெல்லாம் போட்டு ஃபிட் பண்ண வேண்டியது இருக்கும். பட் இதிலெல்லாம் வந்து வெறும் தேங்காய் எண்ணெய் தான். அவ்வளோ ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவாக்குவேட்டட் டியூப் வந்து ஃபிட் பண்ணிடலாங்க. ஸோ இவ்வளோ தாங்க இந்த எவாக்குவேட்டட் டியூப் ஃபிட் பண்ணுறது. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா இது நல்ல திக்னஸில் இருக்குங்க. அவ்வளோ ஈஸியாக வந்து இந்த எவாக்குவேட்டட் டியூப் வந்து உடையாதுங்க. நான் உங்களுக்கு காமிச்சில்லைங்க, மேலே ஒரு கிளாஸ் இருக்கும், அதுக்குள்ளே ஒரு கிளாஸ் இருக்கும். இந்த ரெண்டையும் கவர் பண்ணி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கப் இது பண்ணியிருப்பாங்க, ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. உள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து காப்பர் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்து vguard வந்து நம்மளுக்கு வந்து இந்த எவாக்குவேட்டட் டியூப் சோலார் கலெக்டர் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அவ்வளோதாங்க இந்த சோலார் வாட்டர் ஹீட்டருடைய இன்ஸ்டாலேஷன். நார்மலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த எவாக்குவேட்டட் டியூப்பில் வந்து வரும்போது போயிருந்துச்சுனாலோ இல்லை வந்து இந்த எவாக்குவேட்டட் டியூப் ஃபெயில் ஆயிருந்துச்சுனாலோ நம்மளுக்கு அந்த வெள்ளி மாதிரி வந்து ஒரு இடத்துல கீழே வந்து பார்த்திங்கன்னா பாட்டம் சைடில் மின்னுங்க. ஸோ அப்படி வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன ஆகாது,
அது மின்னாமல் வந்து வெளுத்து போன மாதிரி இருக்குங்க. அதாவது வந்து வெளுத்து போன மாதிரி இருக்குன்னா ஒரு இடத்துல போய் புகையாண்டுச்சுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. அப்படி இருக்கிற டியூப் இருந்துச்சுன்னா போன டியூப்னு அர்த்தங்க. நீங்கள் எல்லாம் மற்ற டியூப்புக்கும் அந்த டியூப்புக்கு கம்பேரிசன் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்கேஸ் அந்த டியூப் வந்து அதுலேருந்து வேக்கம் ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் அந்த மாதிரி வந்து இதுதான் நம்ம சோலார் வாட்டர் ஹீட்டருடைய இன்லெட்டுங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா நேம் பிளேட் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அந்த நேம் பிளேட்டில் நம்ம சோலார் வாட்டர் ஹீட்டர் எப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, எப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இது பண்ணுறது, சீரியல் நம்பர், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த நம்ம நேம் பிளேட்டில் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னொன்று இருக்குது தெரியுங்களா, அது வந்து சேக்ரிஃபைஷியல் ஆனோடுன்னு சொல்லுவாங்க. நம்ம சோலார் வாட்டர் ஹீட்டர் பாதுகாப்புக்கு வேண்டி அந்த சேக்ரிஃபைஷியல் ஆனோட வந்து வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வந்து அன்வான்டாக தேவையில்லாத கண்டென்ட்டு, சால்ட் கண்டென்ட் இதெல்லாம் வந்துச்சுங்கன்னா அது அந்த சால்ட் கண்டென்ட் கூட வினைபுரிஞ்சு இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உருகிடுங்க. ஸோ இந்த இதுக்கு பேர் தான் சேக்ரிஃபைஷியல் ஆனோடிக் கார்பன் ப்ரொடக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நம்ம vguardல வந்து இருக்குதுங்க. ஸோ இது ஒரு நல்ல சிஸ்டம், நம்ம டேங்கை வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கிறதுக்கு வந்து இது உதவுதுங்க. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா அவுட்புட்லேயும் வந்து அவுட்லெட்டு பக்கத்துலேயும் வந்து இதே மாதிரி ஒரு சேக்ரிஃபைஷியல் ஆனோடு வச்சுருப்பாங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் பேக்கப் ஹீட்டருக்கு வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்து வச்சுருப்பாங்க. அவுட்லெட் வந்து நம்மளுக்கு கொடுத்து வச்சுருப்பாங்க. இவ்வளோ தாங்க இந்த சோலார் வாட்டர் ஹீட்டருடைய இன்ஸ்டாலேஷன், ஃபியூச்சர்ஸு, அன்பாக்சிங். நன்றி, வணக்கங்க.